guys, welcome back to Rooster Gaming channel. நான் தான் உங்கள் ரூஸ்டர் கெத்து சப்ஸ்கிரைபர் தான் எங்கள் சத்து. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒன்லி AWM in Clash Squad. ஸோ மேட்ச்குள்ளே போயாச்சு. ஸோ ஃபஸ்ட் இதில் எந்த கன்னும் எடுக்க முடியாது, நம்மகிட்ட இருக்கிற கண்ணையும் கீழே போட்டுற வேண்டி தான். ஓகே, ஹேண்டை வச்சு எப்படி கில் அடிக்க போகிறேன்ட்டே தெரில. சரி பார்ப்போம். ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிதான், பார்த்து உடனும் மாட்டிக்கிட்டு அவ்வளோதான். நான் கையை வச்சு ஒரு ஹெட்ஷாட்டாவது அடிக்கணுன்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். பார்ப்போம். அங்கே தான் எல்லோரும் நிற்காங்களா? சரியா, எப்படி மேலே போகிறது? இங்கே இருக்குபடி போயிடுச்சு. என்ன ரிவைவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரே ஹெட்ஷாட் முடிஞ்சிச்சு. ஐயோ சரி, டீம்மேட் நாக் பண்ணிட்டேன். ஓகே ஓகே, ப்ளீஸ் ரிவைவ் யா, ரிவைவ். சாரி, பின்னாடி சவுண்டு கேட்குறதுக்கு வெரி சாரி. ஓகே, மொதல் மேட்ச் விக்ட்ரி. ஓகே, ரெண்டாவது மேட்ச் AWM மாறலாம். சேடியா, வெரி சேட். ஓகே, ஓட வேண்டிதான், ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிதான். இதில் கையை வச்சு கில் அடிக்க முடியுமா தெரில. ஏன்னா இந்த இடத்துல கில் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஐயோ சொன்னேண்ணா. ஓகே, தோற்றுருவோன்ட்டு நினைக்காம தோத்தாச்சு. ஸோ வந்துருச்சு. AWM. ஓகே, ஃபர்ஸ்ட் AWM எடுத்திருக்கோம். இந்த சேலஞ்சில் வின் பண்ணியே ஆகணும். ஓகே, நாக். சரி, ஜஸ்ட் ஹெட் ஷாட் விழுந்துடும். ஐயோ போச்சு, ஜஸ்ட்டு மிஸ். அவனது ரிவைவ் பண்ண வருவானா? போச்சு போ. ஓகே, கெத்து. அதில் ஜெயிப்போமா? ஐயோ நாக்கா. நோ மேலே ஒருத்தருக்கான். அவ்வளோதான் காலி. ஸோ இந்த மேட்ச்சில் ஜெயிப்போமா மாட்டோமா? AWM கிடச்சிருச்சு கைஸ். சூப்பர் கைஸ். இந்த தடவையாவது ஒழுங்காக கில் எடுக்கிறோம். ஓகே, மேட்ச் வந்துருச்சு, போகலாம். அங்கே ஒருத்தர் வந்துக்கிட்டு இருக்கான். ஓகே, எடுத்துக்கிட்டல. ஓகே. ஸோ ரிவைவ் பண்ணுறக்குள்ளையும் போட்டு முடிச்சிருவோம். ஓகே, இப்போ அந்த போட்டோட ஆப்போசிட் சைட் போனால் கில் அடிக்கலாம்னு நினைக்கிறேன். சரி வாங்க போவோம். ஆனால் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஓடிடணும். மேலே யாராவது நிற்காங்களா? நிற்காங்க. ஒருத்தன் நிற்கான். ஹெட்ஷாட். போடு தகிட. ஓகே, பின்னாடி ஒருத்தன் நிற்கான்ல. 150 கால். எங்கே ரிவைவ் பண்ண வரீங்களோ? கீழே ஓடிட்டான். சரி, எப்படியும் யார் கையால் செத்தா என்ன, ஜெயிச்சா இந்த சேலஞ்சில் ஜெயிச்சா போதும். ஸோ AWM இந்த இதுக்கும் எடுத்தாச்சு. மஷ்ரூம் எல்லாத்தையும் எடுத்துக்கோ. ஓகே, டேமேஜ் 2000. கெத்தான டேமேஜ். ஓகே, ஐயோ ஜஸ்ட் மிஸ் ஹெட்ஷாட்டு. ஐயோ இவனுக்கும் ஜஸ்ட் மிஸ் எனக்கும் தான், செத்துருப்பேன். ஓகே, நோ ப்ராப்ளம். யார் கில்லு? அவன் கில் எடுத்துட்டான் போல. சரி விடுங்க. எங்கே உட்காந்துருக்கீங்க? முடிஞ்சிச்சு. இந்த மேட்ச்சில் ஜெயிப்போமா மாட்டோமா? இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிட்டா நம்ம சேலஞ்சில் வின் பண்ணிட்டோன்ட்டு அர்த்தம். இப்படி பண்ணுறது கெத்தாக இருக்குது. 3 AWM போடு. அட்டி நாக். இப்போ பார்த்தீங்கன்னா மூவிங் ஹெட்ஷாட் அடிச்சிருப்பேன். நீ ரிவைண்ட் வச்சு பண்ணி பாருங்கள். மூவிங் ஹெட்ஷாட்டு. ஐயோ ஐயோ அடிச்சிட்டேன். நினச்சேன் பின்னாடிலேருந்து யாரோ இருக்காங்கன்ட்டு. ஓகே,
ரிவைவ் பண்ணுறதுக்கு டீம்மேட் இருக்கிற வரைக்கும் வைக்கவலை. ஸோ வந்தாச்சு. ஓ நோ, பக்கத்தில் அந்த அடிச்சிட்டான். சரில ஜெயிப்போமா தோப்போமா? ஓகே முடிச்சு. ஓகே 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 முடிய போகுது ஆச்சு. ஓகே ஜெயிப்போமா மாட்டோமா? 1 vs 1 நான் நினச்சேன். காலி தான். ஓகே லாஸ்ட் ரவுண்டு. இதில் நம்ம ஜெயிச்சே ஆகணும். அப்போ தான் சேலஞ்சில் வின் பண்ண முடியும். ஜெயிப்போமா மாட்டோமா? கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஏடபிள்யூஎம் எடுத்தாச்சு. இந்த வீட்டுக்கு மேலே போனால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நிறைய ஹெட்ஷாட் அடிக்கணும். ஓய்யோ 150. ஓகே பார்த்துக்கலாம். அவனை விடுங்க, இவனை பார்ப்போம். 150 ஹெட்ஷாட். அவன் ஹெட்ஷாட் 2 ஹெட்ஷாட் கைஸ். நான் ஒரே ஒருத்தன் தான். உனக்கும் ஹெட்ஷாட் அடிச்சிட்டா இந்த சேலஞ்சில் வின் பண்ணிடுவோம் கைஸ். எங்கே இருக்கான்? அங்கே ஓடி வரான் பாரு. பார்த்தாச்சு ஹெட்ஷாட். ஸோ நம்ம இந்த சேலஞ்சில் வின் பண்ணிட்டோம். பூயா பூயா பூயா. ஸோ எத்தனை கில்லு எத்தனை டேமேஜ் பார்க்க வேண்டாமா? வெயிட் பண்ணுங்க பார்த்துருவோம். ஸோ 9 kills 7 for 7 டேமேஜ். ஸோ அடுத்த வீடியோ உங்களை பார்க்குற வரைக்கும்